அம்மா படாசு வாங்க காசு கொடுமா. கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல காசு கேக்குறான் பாரு கம்நாட்டி. இன்னைக்கு தீபாவளி வேற, பொண்ணுங்களா சும்மா ஜிம்மாவா இருக்க போகுது. போய் சைட்டை போட்டு வந்துடும். என்னடா இவனுங்க சின்ன பிள்ளை தனமா பட்டாசு வெடிக்கிறானு. என்ன பாரு, என்ன வெடிக்க சனியில வச்சு வெடிக்கிறேன். ஒரே வெடி சத்தமா கேக்குது காலங்கத்தாலே. உங்க அப்பா மண்டை கிண்டியே போட்டானா? தீபாவளி 10 மணி வரையும் தூங்கிட்டு பேசுறான் பாரு பேச்சு. தீபாவளியா? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் எல்லோரும் இல்லை தேய்திரை. அப்பனே அந்த ட்ரெஸ் எடு, தம்பி அந்த பட்டாசு எடு, தங்கச்சி அந்த ஆப்பத்தை ஊத்து, அம்மா பாகு அந்த ஆயுதத்தை எடு. வாய விட்றா. போன வருஷம் ஆயாவா போட்டோம். ஆயா கூட விட மாட்டீங்களா? பட்டாசு மேல போட்டோன்னு சொல்ல வந்தா என்னடா நீங்க போங்கடா. பாத்திரா மூக்கல போட்டுக்கு போற. பயமா இருக்குடா, பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கடா. செருப்பு பெஞ்சிருடா நாயா. சாரிக்கா. இந்த தீபாவளிக்கு வண்டி வாங்கியாச்சு. அடுத்த தீபாவளி தலை தீபாவளி ஆக்கிட வேண்டியதுதான். யாரா அவன் பட்டாசு தூக்கி மேல போடுறது? என்ன மேமே திருட்டு வண்டியா? என்ன குமார் இப்படி கேட்ட? தீபாவளி போனஸ் வாங்குறா. நீ வாங்கடா. ஏமாப்ல நம்ப முடியா? இல்ல நீ கஷ்டமா பட மாட்டியா, அதான் பார்த்தேன். எனக்கு ஏட விட்டுதான். வண்டிலாம் பக்காவா இருக்குது. கை வைக்காத மாப்பிள்ள, எடுத்தோம் கையை வைக்காதா, தொலைச்சி வச்சுக்கிறேன். புது வண்டி வண்டி வரும் சூப்பரா இருக்கு மாப்பிள்ள. ஒரு ரவுண்டு கூட மாப்பிள்ள. மாப்பிள்ள எனக்கும் தரணும் ஆசைதான். பட்டாசு அடிக்கிறேன் நான் வண்டி தரத்துல. பட்டாசு அடிக்கிறேன் நான் வண்டி தரத்துல. வச்சுட்டா போச்சு. இங்க பாரு மாமே, வெடிக்கிறதே வெடிக்கிற தூரமா போய் வெடி. இல்ல மாமே வெடிக்கிறோம். இங்க அப்படிதான் போடு மாமே. வேணா மாமே. 2 வெடி போட்ட மாமே. மேல ஒரு வெடி வச்சுது, இன்னொரு வெடி எங்க மாமே? டேங்க்ல வந்து மாப்பிள்ள. டேங்க்ல மாமே ஒரு வெடி தானே வச்சேன். சத்தத்தை பாத்தியா? என்னடி பட்டாசு வைக்க பயப்படுறான்? என்ன கையில பிடிச்சி அடிக்கிறேன் பாக்குறேன் பட்டாசா? வச்சு வெடிக்கிறதுக்கு பயப்படுறேன். கையில வச்சு பயப்படுறேன். நான் பாருங்க எப்படி வெடிக்கிறேன் பாருங்க. பார்வை பார்வை சிங்க பெண்ணாடி. வைடி வைடி வைடி. பாத்தியாடி எப்படி வெடிச்சோம் பாத்தியாடி? சரி வாடி, தீபாவளி எதுமோ புது புது படம்லாம் போடுவாங்கடி. ஓடி போய் பார்க்கலாம். தீபாவளி எதுமோ புது படம் போட்டுருப்பாங்க சன் டிவில, வாடி வச்சு பார்க்கலாம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன புத்தம் புதிய மெகா ஹிட் திரைப்படம் வீரம். புது படம். விஜய் டிவி தள்ளி வைக்கிறோம். உலக
தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக தீபாவளி தின சிறப்பு திரைப்படம் துப்பாக்கி. ரொம்ப ரொம்ப புது படம். வாடி நம்ம கலர் சுத்தி பார்க்கலாம். நீ வாடி. 8 ஷோவுக்கு பாலிஷ் போட்டாதான் எனக்கு ஒரு பண்ணு கிடைக்கும். இந்த டிவி இருந்தே ஆகணுமா? தாத்தாங்க படம் செஞ்சீங்க தாத்தா. யோ படம் தாத்தா செப்பம் போ. ஏய் உன விட மாட்டேடா டேய். டேய் நீதான் அங்க பட்டாசு வெடிச்சது. யோ யார் நீ என்கிட்ட வந்து கேட்டீங்கடா? யாருனே தெரியல. டேய் நீதான்டா உண்மை சொல்ற. நீதான் பட்டாசு வெடிச்சது. நானா இருக்க மாட்டியா? என் அண்ணனா பையன் என்கிட்ட ஏன் வரா? டாடா தாத்தா நீ ஒன்னும் சாவலையாடா? டேய் என்னடா ரெண்டு பேரும் ஒரே சோஃபா போட்டு ஒரே மாதிரி இருக்கீங்க? நான் அண்ணன், அவன் தம்பி. தம்பி படுற எவ்வளவு நல்லவனா இருக்கா. நீ என்ன இருக்கிற நல்ல தடுக்கல மாதிரி. யோ நானாச்சு காலு கடையில் தான் வச்சேன். ஆனா அவன் மணியே மணியின் ஒளியே ஆமாப்பி தீபாவளி ஸ்பெஷல் என்ன? நாமே போன வருஷம் எப்படி இருந்தோம் நாம. ஆனா இப்ப ஓட்டில உட்காந்து படம் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆமாப்பி இந்த கொரோனா காலத்துல நம்மளாச்சும் படம் தான் பார்க்காம இருக்கோம். ஆனா எத்தனையோ போலீஸும் டாக்டர்ஸும் ராணுவ வீரர்களும் தான் குடும்பத்தையே பார்க்காம இருக்காங்க. தியாகத்துக்கு முன்னாடியே நம்ம தான் ஒண்ணுமே இல்லை. நாமாப்பி கூல் மாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஹாப்பி தீபாவளி.